Hi students, welcome all. In the video, we will see measuring mass. We will measure the commercial world. We will measure the weight of the mass. We will use physical quantity. Many things are measured in terms of mass in a commercial world. In the mass, the SI unit is kilogram. In the kilogram unit, we will use all items. No. Over the over the use panno for gold gram illana milligram use panno medicine milligram use panno provisions gram illana kilogram vandu use panno cargo express pandradhukku ton abdingra unit vandu use panno so over the vandu unit vandu maarapadudhu for items of smaller and larger masses so oru sila porul vandu chinna mass oda irukku oru sila idala periya mass oda irukum appo adu mass enna nu solla measure pandradhukku oru device use pandrom illaya appo andha device vandu different measuring device use நிறைய டிவைஸ் வந்து இருக்குது அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம் So, mass measure பண்ணக்கூடிய first device வந்து common balance இல்லனா beam balance அப்படினு சொல்லலாம் fruits or vegetables or. So இதெல்லாம் measure பண்றதுக்கு முன்னாடி traditionally இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க இப்போ கூட ஒரு சில இடத்துல வந்து இது இருக்கதா செய்து இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம எதை வந்து நம்ம வேணும் எனக்கு வந்து apple 1 kg வேணும் mango 2 kg வேணும் அப்படினா சோ அந்த fruits வந்து இந்த சைடு வைப்போம் இந்த இடத்துல வந்து அந்த எடைக்கல் இப்போ 2 kg குரிய கல்ல வந்து இந்த இடத்துல வச்சு balance பண்ணி பாப்பாங்க கரெக்ட்டா இருக்கா அப்படினு so beam balance It compares the sample mass. Sample mass is the find out. Now, if you have half kg, you can half kg. If you have 1 kg, you can 1 kg. You can use the sample mass, fruits and vegetables. With your standard reference mass, that is 5 grams, 10 grams, 20 grams, 50 grams, 100 grams, 200 grams, 500 grams, 1 kg, 2 kg, 5 kg. This is the same thing. So, in the beam balance, this balance measures mass accurately up to 5 grams. 5 gram வரைக்கும் இதா வந்து சின்னது இருக்கதே தான் சின்னது 5 gram வரைக்கும் அக்யூரேட்டா நம்ம இந்த பீம் பேலன்ஸ் வச்சு மெஷர் பண்ணிக்க முடியும் இந்த பீம் பேலன்ஸை மாடர்னைஸ் பண்ணி வந்ததா அடுத்து இந்த ఫిజికల్ பேலன்ஸ் இதுவும் பார்க்க பீம் பேலன்ஸ் மாதிரி சிமிலரா தான் இருக்கும் ஆனா இது சுத்தி வந்து ஒரு கண்ணாடி box மாதிரி அடைச்சு வச்சிருப்பாங்க இது வந்து இதை விட இது ரொம்ப சென்சிட்டிவ் இது வந்து நம்ம லேப்ஸ்ல வந்து யூஸ் பண்ணுவோம் நம்ம salt மெஷர் பண்றதுக்கு இல்ல some other things நம்ம jewelry shopல வந்து gold எல்லாம் weight பார்க்கிறதுக்கு இந்த physical balance தான் யூஸ் பண்ணுவோம் it can measure mass of an object correctly up to milligram இது வந்து gram இது வந்து milligram வரைக்கும் கரெக்ட்டா அக்யூரேட்டா மெஷர் பண்ணிக்க முடியும் இதோட ஸ்டாண்டர்ட் ரெஃபரன்ஸ் மாஸ் எதுன்னு இருக்குனா 10 milligram 20 milligram 50 milligram 100 milligram 200 milligram, 500 milligram, 1 gram, 2 gram, 5 gram, 10 gram, 20 gram, 50 gram, 100 gram and 200 gram. So, இது வந்து 5 gram வரைக்கும் அக்யூரேட்டா மெஷர் பண்ணுச்சு. இது வந்து 10 milligram வரைக்கும் அக்யூரேட்டா மெஷர் பண்ணுது. Next third device are digital balance. Digital balance அப்படினாலே இப்ப நம்ம ஒரு பொருளை வச்சோம் அப்படினா அதோட மாஸ வந்து டிஜிட்டலா அப்படியே வந்து காட்டிடும். To for accurate measurement, digital balance are used, which measure mass accurately even to a few milligram, least value being 10 milligram. அதாவது 10 milligram வரைக்கும் அக்யூரேட்டா அது அப்படியே வந்து வேல்யூ வந்து டிஸ்ப்ளே பண்ணி காட்டிடும். This electrical device is easy to handle and commonly used in jewelry shop and lab. இது வந்து அக்யூரேட்டா இருக்கிறதுனால easy to handle அப்படிங்கிறதுனால jewelry shop-லயும் lab-லயும் வந்து யூஸ் பண்றாங்க. Next அடுத்ததா 4 டிவைஸ் வந்து ஸ்பிரிங் பேலன்ஸ் இது எதுக்கு யூஸ் பண்றாங்க அப்படினா டு ஃபைண்ட் தி weight of an object ஒரு ஆப்ஜெக்ட்டோட weight என்னன்னு சொல்லி நம்ம ஃபைண்ட் பண்றதுக்காண்டி இதுல எப்படி இருக்கு அப்படினா இட் கன்சிஸ்ட்ஸ் ஆஃப் a spring fixed at one end சோ இதுதான் வந்து ஸ்பிரிங் பேலன்ஸ் அப்படினா ஒரு ஸ்பிரிங் வந்து இதல fix பண்ணிருப்பாங்க அதுல வந்து உள்ள இருக்கு நமக்கு தெரியல weight வைக்கும்போது சோ அந்த weightோட இழுத்துக்கிட்டு வரும் அந்த ஸ்பிரிங் வந்து நமக்கு தெரியும் அண்ட் a hook is attached இந்த சே மாதிரி இருக்குல இதான் வந்து hook இதெல்லாம் வந்து ஒரு ஆப்ஜெக்ட்ட வந்து place பண்ணுவோம் hook is attached to rod at one end இது எப்படி work ஆகுது அப்படினா it works by hooks law இது வந்து important hooks law என்ன சொல்லுது அப்படினா addition of weight produces a proportional increase in length of spring so இந்த hook ல வந்து நீங்க weight வைக்க வைக்க ஒரு object வந்து இந்த இடத்துல வைக்க வைக்க அந்த object ஓட weight எவ்வளவு இருக்கோ அத பொறுத்து இந்த spring வந்து extend ஆகி கீழ வரும் A pointer is attached to rod which slides over a graduated scale on right. So, in the spring balance order right, one scale irukku. இப்போ நீங்க பொருளை வைக்கிறீங்க அப்போ இந்த ஸ்பிரிங் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகி கீழ வரும் கீழ வந்ததுக்கு அப்புறம் இந்த பாயிண்டர் வந்து எந்த ரீடிங்க காட்டுதோ அதுதான் வந்து அந்த பொருளோட weight
ஸ்ப்ரிங் எக்ஸ்டென்ஸ் அக்கார்டிங் டு வெயிட், வெயிட்டை பொறுத்து தான் ஸ்ப்ரிங் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும். பாயிண்டர் என்ன பண்ணுது, ரீச் த வெயிட் ஆஃப் அன் ஆப்ஜெக்ட் ஆன் ஸ்கேல். இதுதான் பாயிண்டர் அப்படின்னா அந்த பொருளோட வெயிட் எவ்வளோன்னு சொல்லி இந்த ஸ்கேல் மூலமாக காட்டுது நமக்கு. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம 4 டிவைசஸான காமன் பேலன்ஸ், ஃபிசிக்கல் பேலன்ஸ், ஸ்ப்ரிங் பேலன்ஸ் அண்ட் டிஜிட்டல் பேலன்ஸ் பற்றி பார்த்தோம். ஐ ஹோப் திஸ் வீடியோ வில் பி யூஸ்ஃபுல் டு யூ. நான் என்னோடய சேனலில் ஃபிசிக்ஸ், பயாலஜி, கெமிஸ்ட்ரி அப்படின்னு எல்லா கான்செப்ட்டும் கவர் ஆகிற மாதிரி ஸ்டாண்டர்ட் 6 கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் 7 ஃபஸ்ட் டேம் முடிச்சுட்டு ஸ்டாண்டர்ட் 8 ஃபஸ்ட் டேம் அண்ட் ஸ்டாண்டர்ட் 9 ஃபஸ்ட் டேம் நான் போட்டுகிட்டே இருக்கேன். நான் போகிற நிறைய கான்செப்ட்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இந்த சாப்டர் மெஷர்மெண்ட்டில் நான் என்னென்ன கான்செப்ட்ஸ்லாம் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய சேனல் பிளேலிஸ்ட்டில் கிளாஸ் 9 டேர்ம் 1 யூனிட் 1 மெஷர்மெண்ட்டை சர்ச் பண்ணி பாருங்கள். நான் போகிற நிறைய வீடியோஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷேர் அமௌங்க் யூர் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் மை சேனல் அண்ட் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.